தலை தீபாவளி என்றால் என்ன, எப்படி கொண்டாட வேண்டும்? வாங்க தெரிஞ்சிக்கலாம். வாழ்நாளில் ஒரே ஒரு முறை நடக்கும் சம்பவங்கள் நிறைய இருக்கின்றன. அந்த தருணங்களை நீங்கள் தவறவிட்டீர்கள் எனில் மீண்டும் கிடைக்கவே கிடைக்காது. முதல் நாள் கல்லூரி, முதல் காதல் தெரிவித்தல், முதல் மாத சம்பளம் என நிறைய இருக்கின்றன. இதில் தலை தீபாவளி என்பது மிகவும் முக்கியமானது. தலை தீபாவளி என்பது திருமணமான புது தம்பதிகள் கொண்டாடும் முதல் தீபாவளி பண்டிகையாகும். முக்கியமாக நீங்கள் இங்கு கற்றுக்கொள்ள வேண்டியது சிக்கனத்தை. ஓர் குடும்பஸ்தனாக உருவெடுத்திருக்கும் உங்களுக்கு எப்படி எல்லாம் செலவு வரும். அதை எப்படி எல்லாம் சமாளிக்க வேண்டும் என்று நீங்கள் இந்த தலை தீபாவளியை கொண்டாடி தெரிந்து கொள்ளலாம். ஏனெனில் இதுநாள் வரை நீங்கள்தான் மற்றவர் காலில் விழுந்து பணம் வாங்கியிருப்பீர்கள். ஆனால் இன்று முதல் வாய் நிறைய மாமா என்று கூறி பை நிறைய பணத்தை பறித்து செல்ல சில செல்லமான வாண்டுகள் வந்து செல்லும். இனி எப்படி தலை தீபாவளி கொண்டாட வேண்டும் என்று பார்க்கலாம். தலை தீபாவளியை கொண்டாட காலங்காலமாக மாமனார் வீட்டுக்கு செல்வது தான் வாடிக்கை. தலை தீபாவளிக்கு புது தம்பதியரை அழைப்பதே ஒரு கலைதான். பெண்ணுக்கு உடன் பிறந்த அண்ணன் தம்பிகள் இருந்தால் அவர்கள்தான் முதலில் அழைக்கப் போவார்கள். புது மாப்பிள்ளைக்கு தலை தீபாவளி குஷியாக இருந்தாலும் பெண்ணை பெற்ற தகப்பன்களுக்கு தலைவலியாகிவிடும். இங்கு உங்களுக்கு சல்லி காசு செலவு இருக்காது. தப்பி தவறி நீங்களாக செலவு செய்திடவும் கூடாது. உங்கள் வீட்டில் இருந்து மாமனார் வீட்டிற்கு சென்றவுடனே ஆட்டோ டாக்ஸி எதுவாக இருந்தாலும் இறங்கியவுடன் வீட்டை நோக்கி வணக்கம் மாமா அத்தை எப்படி இருக்கீங்க என்று நடையை மட்டும் கட்டுங்கள். ஆட்டோ அல்லது டாக்ஸி கட்டணத்தை மாமா கட்டிக்கொள்வார். தீபாவளி அன்று அதிகாலையில் மாப்பிள்ளையை எழுப்பி ஒரு துண்டு கொடுத்து மனையில் உட்கார வைப்பார்கள். மாப்பிள்ளைக்கு மச்சினன் தான் தலையில் எண்ணெய் வைத்து தேய்த்து விடுவார். காக்கா குளியல் குளிக்கும் நமக்கு எண்ணெய் குளியல் எதுக்கு என்ற பெனாத்தல் வேண்டாம். உற்சாகத்தோடு வெது வெதுப்பான வெந்நீரில் ஒரு குளியல் போட்டுவிட்டு வந்தால் புது உடைகள் தயாராகவே இருக்கும். புது ட்ரெஸ் வேணுமுன்னா எண்ணெய் தேய்ச்சு குளிங்க. பெண்ணும் குளித்து முடித்து புத்தாடை கட்டிக்கொண்டு வர தீபாவளி விருந்து தயாராகி விடும். எப்படியும் பொன் போன்ற பெண்ணை கொடுத்தவர்கள் தலை தீபாவளிக்கும் அவர்களால் முடிந்த அளவிற்கு தங்கத்தில் ஏதாவது போடுவாங்க. இல்ல இல்ல எனக்கு இதுதான் வேண்டும் இன்னும் நல்ல பெருசா வேணும் என்று அடம்பிடிக்க வேண்டாம். கிடைச்ச வரைக்கும் லாபம் என்று இருந்துவிடுங்கள். அவனவன் பொன்னே கிடைக்காம இருக்கான். தீபாவளி என்றாலே கறி சோறுதான். விடிகாலையிலேயே கிடா கறி எடுத்து வந்துவிடுவார்கள். இட்லி ஒரு பக்கம் அண்டாவில் வெந்து கொண்டிருக்க கறி குழம்பும் ஈரல் வறுவலும் தனித்தனியா ரெடியாகும். வாழை இலை போட்டு விருந்து பரிமாற ஆரம்பிப்பார்கள். இட்லிக்கு பக்கத்தில் ஈரல் வறுவல் வைத்து அதற்கு பக்கத்தில் கறி குழம்பை ஊற்றி கூடவே இனிப்புக்கு குலோப் ஜாமுன் நிறைய பலகாரம் ஸ்பெஷல் ரெசிபி என கண் முன்னே பலவகையான உணவுகள் பரிமாறப்படும். அதை கண்டதும் காஞ்ச மாட்டை போல புகுந்து விளையாடிவிட வேண்டாம். கொஞ்சம் பொறுமையாகவே சாப்பிடலாம். எல்லாம் உங்களுக்குதான். கூச்சம் கெத்து இதையெல்லாம் தூர எறிந்துவிட்டு சமைத்தவர்களை பாராட்டுதல் அவசியம். அதற்காக மிகவும் அசடு வழிந்து கொண்டு பேச வேண்டாம். கொஞ்சம் கெத்தை மெயின்டெயின் செய்தல் அவசியம். பட்டாசு வெடிக்க கூப்பிட்டால் ஐயோ சுற்றுச்சூழல் மாசுபடும் காசை கரியாக்கும் காரியம் என்று பேசாமல் இந்த ஒரு நாள் அளவாக வெடித்து கொண்டாடுங்கள். நீங்கள் பட்டாசு வெடிக்கும் ஸ்டைலை கண்டு வாண்டுகள் வாயை பிளக்க வேண்டும். மச்சினிச்சி அசந்து போய் உச்சு கொட்ட வேண்டும். ஓவர் பில்டப் செய்து பல்பு வாங்கிவிட வேண்டாம். பிறகு காலாகாலத்திற்கும் கேலி செய்து கொன்றுவிடுவார்கள். தலை தீபாவளி எனும் போது எப்படியும் தீபாவளிக்கு ஓரிரு நாட்களுக்கு முன்பே சென்று தீபாவளி முடிந்த ஓரிரு நாட்கள் கழித்துத்தான் வீடு திரும்புதல் இருக்கும். எனவே இந்த ஓர் வார பயணத்தில் உங்க மனைவியின் வீட்டார் மத்தியில் நீங்கள் நல்ல பெயர் வாங்க வேண்டியது அவசியம். எப்படியும் சொந்தக்காரர் எவராவது நாட்டு நடப்பு பற்றியெல்லாம் பேசி உங்கள் ஞானத்தை சோதிப்பார். அதற்கெல்லாம் பதில் கூறுகிறேன் என்று உளறிக்கொட்டிவிட வேண்டாம். தெரிந்ததை மட்டும் பேசுங்கள். தெரியாவிட்டால் சோர்வாக இருக்கிறது என்று உறங்க சென்று விடுங்கள். எண்ணெய் குளியலில் ஆரம்பித்து வகை வகையான பலகாரங்களை சாப்பிட்டு ஏகபோகமாக ஓய்வெடுத்து முடிந்த பிறகு மாமனார் மாமியார் முகத்தில் புன்னகை காய்வதற்குள் பேக்கப் அண்ட் எஸ்கேப் என்று கிளம்பி விடுங்கள். இல்லையென்றால் சும்மா கூட மறுபடியும் கூப்பிடமாட்டாங்க. நீங்களாகவே கிளம்பி விடுவது நல்லது. தீபாவளியை ஜாலியாக கொண்டாடுங்கள். அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.